Hi friends, welcome to another video. இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் டிரைவ் பண்ணுறோன்னா Hyundai Grand i10 Nios Corporate Edition. இது வந்து 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் காப்பா பெட்ரோல் இன்ஜின். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் எதுவும் அவங்க தரல, அந்தளவுக்கு இன்ஜின் வந்து ரிஃபைண்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம காரோட எக்ஸ்டீரியர் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹெட்லைட் அண்ட் இண்டிகேட்டர் ரெண்டுமே வந்து ஹேலஜன் யூனிட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூமராங் ஷேப்பில் எல்இடி டிஆரில் இருக்குது. ஃபாக் லாம்ப் வந்து இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காரோட ஃப்ரண்ட் டியூப் ஹூக் இருக்குது. Hyundai லோகோ வந்து இங்கே இருக்குது. அந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேசிவாக இருக்குது. கிரில்லில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி பிளாக் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவே டாப் மாடல் அப்படின்னா க்ரோம் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த கிளாசி பிளாக் ஃபினிஷ் தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம காரோட சைட் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டயர் சைஸ் வந்து 165/70 R15. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வீல். சைடு மிரரில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் மிரர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா காரோட லென்த் வந்து ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. எஸ், இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 3.8 மீட்டர்ஸ் அண்ட் வீல் பேஸ் வந்து 2.45 மீட்டர்ஸ். இங்கே வந்து கிராண்ட் i10 அப்படிங்கிறக்கான பேட்ஜிங் இருக்குது. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனாக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. சீப்பிலரில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி பிளாக் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபியூயல் டேங்க் பிளேஸ்மெண்ட் வந்து இங்கே இருக்குது. ரியர் டயர் சைஸ் வந்து ஃப்ரண்ட் டயரோட சைஸே தான். அண்ட் இங்கே பிரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம காரோட ரியர் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேட்ஜிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10 அப்படிங்கிறக்கான பேட்ஜிங் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Hyundai லோகோ அண்ட் அது கீழே வந்து நியாஸ்க்கான பேட்ஜிங் இருக்குது. இங்கே வந்து கார்பரேட் எடிஷன் அப்படிங்கிறக்கான பேட்ஜிங் இருக்குது. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஸ்டாப் லேம்ப் இருக்குது. இங்கே வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ்க்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் இருக்குது. காரோட உண்மையான எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஹைடாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம காரோட பூட் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரியர் பார்சல் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அண்ட் பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 260 லிட்டர்ஸ். இது வந்து ஒரு டீசன்ட் சைஸ் பூட். பேர் வீல் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் கிடையாது, ஏன்னா மெயின் வீலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வீல் தான். வீக்கெண்ட் ட்ரிப்ஸ்க்கு லக்கேஜ் வைக்க இந்த பூட் வந்து ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம காரோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டோர் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டோரில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் ஹோல்டர் அண்ட் பக்கத்துலேயே வந்து ஸ்பீக்கருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. மேலே வந்து பவர் விண்டோக்கான கண்ட்ரோல் அண்ட் டோர் ஓப்பனர் இருக்குது. விண்டோ ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது. அண்ட் ரியர் சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் தந்திருக்காங்க, 1 and 2. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரியர் பார்சல் செல்ஃப் இருக்குது. நீங்கள் லக்கேஜ் ஏதாவது வேணால் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம உள்ளே போய் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டோரோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட்டாக இருக்குது. நான் வந்து 6 foot tall. எனக்கு வந்து லெக் ரூம் ஒரு ப்ராப்ளமே இல்லை. அண்டர் டயர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ். ஹெட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குவேட்டாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் இருக்குது. அண்ட் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு டோர் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வைடாக இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கீழே வந்து 12 volt சார்ஜிங் சாக்கெட்டுக்கான சாக்கெட் இருக்குது. ஃப்ளோர் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட். ஸோ தேர்ட் பீப்புள் உட்காரதுக்கு இது வந்து ஓகேவாக இருக்கும். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் நாம் ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு போய் அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா கீ போடுறதுக்கான ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் ரியர்வியூ மிரருக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அவுட் சைட் ரியர்வியூ மிரரை உள்ளிருந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். பவர் விண்டோக்கான கண்ட்ரோல் அண்ட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் ஹோல்டர் அண்ட் பக்கத்துலேயே ஸ்பீக்கர் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் டேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிவர் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெடிகேட்டடாக ஒரு டெட் பெடல் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கிளச், பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் இருக்குது. ஃபியூஸ் பாக்ஸ் அண்ட் இன்ஜின் பே ஓப்பன் பண்ணுறதுக்கான லிவர் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான கண்ட்ரோல் இருக்குது. டிரைவர் சீட்டோட ரிக்ளைன் ஆங்கிள் அண்ட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான லிவர் வந்து இங்கே இருக்குது. ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு போய் அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே வந்து டோர் ஹேண்டில் அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன்வைசர் எலாங் வித் மிரர் பிளேஸ்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைக் பிளேஸ்மெண்ட் அண்ட் இந்த சைடுக்கு சன்வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோல் ரிசீவருக்கான ஸ்லாட் இருக்குது. மேனுவல் டிமிங் இன்சைட் ரியர்வியூ மிரர். டேஷ்போர்ட் டிசைன் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. க்ளோவ் பாக்ஸ் வந்து லார்ஜ் சைஸ் க்ளோவ் பாக்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்டில் கூல்டு க்ளோவ் பாக்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அண்ட் யூஎஸ்பி சார்ஜிங் சாக்கெட் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ஏசிக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏசி யூனிட்டை சுற்றி ஒயிட் கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹசா லைட் சுவிட்ச். இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கார்ப்ளே அண்ட் ஆண்ட்ராய்ட் ஆட்டோ ரெண்டுமே இருக்குது. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் அண்ட் மேனுவல் ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அண்ட் 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் யூனிட். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் டேக்கோமீட்டர் அண்ட் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் ஸ்பீடோமீட்டர் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபியூயல், ஆவரேஜ் ஸ்பீட், டிஸ்டன்ஸ் டு எம்டி, டெம்பரேச்சர் அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த சைடுக்கு லிவரில் வந்து இண்டிகேட்டர் அண்ட் ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல் இருக்குது. இந்த சைடுக்கு லிவரில் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா அண்ட் கால்ஸ்க்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா இல்லை.
கார் வந்து டிரைவ் பண்ண எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு நாம் காரை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் காப்பா பெட்ரோல் இன்ஜின். இது வந்து பார்த்தீங்கன்னா DOHC யூனிட். இந்த இன்ஜின் வந்து அதிகபட்சமாக 82 HP அண்ட் 114 Nm ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. நியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 இன்ஜின் ஆப்ஷன் இருக்குது. 1.2 லிட்டர் பெட்ரோல், 1 லிட்டர் டர்போ பெட்ரோல், 1.2 லிட்டர் டீசல் அப்படின்னு 3 இன்ஜின் ஆப்ஷன் இருக்குது. இதில் 1.2 லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் மேனுவல் அண்ட் AMT ஆட்டோமேட்டிக்கோட வருது. 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆப்ஷன் மட்டும்தான் வருது. அண்ட் 1.2 லிட்டர் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் மேனுவல் அண்ட் AMT ஆட்டோமேட்டிக்கோட வருது. நியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா CNG வேரியண்ட்டும் இருக்குது. அந்த வேரியண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் வேரியண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா 21,000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். நியாஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெட்ரோல் மேனுவல் வேரியண்ட்டுக்கு 6.03 லேக்ஸாக ஸ்டார்ட் ஆகி டாப் ஆஃப் தி லைன் டீசல் மேனுவல் வந்து 9.70 லேக்ஸ். இந்த ப்ரைஸஸ் எல்லாமே ஆன் ரோட் கோயம்புத்தூர். இப்போ நாம் டிரைவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் கார்பரேட் எடிஷன் அப்படிங்கிற வேரியண்ட். இந்த வேரியண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னா வேரியண்ட்டை பேஸ் பண்ணி இருக்குது. மேக்னாலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா 20,000 அதிகம். இந்த காரோட ப்ரைஸ் வந்து 7.21 லேக்ஸ் ஆன் ரோட் கோயம்புத்தூர். சேஃப்டி வைஸ்னு பார்த்தோம்னா இந்த காரில் வந்து 2 ஏர் பேக், ABS அண்ட் EBD எல்லாம் இருக்குது. இந்த காரோட ARI சர்டிஃபைட் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 21 km/லிட்டர். பட் ரியல் வேர்ல்டில் உங்களுக்கு அவ்வளோ கிடைக்க வாய்ப்பில்லை. நாம் சிட்டி அண்ட் ஹைவே ரெண்டையும் சேர்த்து ஆவரேஜாக ஒரு 18+ கிலோமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 37 லிட்டர்ஸ். ஒன் டைம் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 750+ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போக முடியும். கிளச் அண்ட் கியர் பாக்ஸோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிபிக்கல் Hyundai ஸ்டாண்டர்டில் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. காரோட சஸ்பென்ஷன் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ நீங்கள் பேட் ரோலில் போகிறப்ப கார் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவே நீங்கள் ஹை ஸ்பீடில் போகிறப்ப ஏதாவது பேட் ஹோல்ஸ் வந்துச்சு அப்படின்னா காரோட ரைட் குவாலிட்டி வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் நீங்கள் ஹைவேல போகிறப்ப ஹை ஸ்பீட்ஸில் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்காது. ஃபைனலாக நம்ம வெர்டிக்ட் பற்றி பார்க்கலாம். நீங்கள் Hyundai Grand i10 Nios Corporate Edition வாங்கலாமா வேண்டாமா? உங்களுக்கு ஃபியூச்சர் லோடட், கம்ஃபர்டபுள், இன்ஜின் வந்து ரொம்பவே ரிஃபைண்டாக அண்ட் சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னா இந்த Grand i10 Nios வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த கார்பரேட் எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ரியர் AC வெண்ட், ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல், இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் வித் ஆப்பிள் கார்ப்ளே அண்ட் ஆண்ட்ராய்ட் ஆட்டோ இது எல்லாமே இருக்குது. பட் ஒன் திங் மிஸ் ஆகுது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா. அதுவே நீங்கள் டாப் வேரியண்ட் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா, ப்ரொஜெக்டர் ஹெட்லைட், கூல்டு க்ளோவ் பாக்ஸ், ஒயர்லெஸ் சார்ஜர் இது எல்லாமே இருக்குது. நீங்கள் நார்மலாக தான் ட்ரைவ் பண்ணுவீங்க அண்ட் உங்களோட யூசேஜ் வந்து கம்மி அப்படின்னா உங்களுக்கு 1.2 லிட்டர் பெட்ரோலே வந்து ஓகேவாக இருக்கும். அதுவே உங்களுக்கு யூசேஜ் வந்து அதிகம் அப்படின்னா நீங்கள் வந்து 1.2 லிட்டர் டீசலாக செலக்ட் பண்ணலாம். அதோட ARI சர்டிஃபைட் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25 km/லிட்டர். பட் ரியல் வேர்ல்டில் நீங்கள் குறைஞ்சது 21+ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இன்ஜின் வேணும் அப்படின்னா 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Grand i10 Nios கார்பரேட் எடிஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் பண்ணுற கார் ரிவ்யூ அண்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன காருக்கெல்லாம் ரிவ்யூ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.